பொஞ்சாதி இன் மை வெர்ஷன். ஏண்டி ஏன் உம்முன்னு இருக்க? அம்புட்டு பேச்சு பேசினால பசியில கிடக்கட்டும். நானும் தான் பேசினேன். செத்த சாப்பிட்டு போய் தூங்குறது. எங்க அப்பா என்ன நேரத்துல கைய பிடிச்சு கொடுத்தாரோ என் வாழ்க்கை அம்புட்டுதான். ஏம்மா ஏய், புலம்பிக்கிட்டே யாருக்கு பொங்குறவ? முடிவெடுக்கிறது என்னமோ அவகதான். ஆனா கேட்டா என் வீட்டுக்காரர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேங்கிறது. சின்னவன, உன் பொஞ்சாதி தெளிவுன்னு ஊர் முழுக்க சொன்னாலும் அவள் பருவம் மாறாத படுசுட்டி என்பதை நான் மட்டுமே அறிவேன். என் மீது எனக்கே நம்பிக்கை குன்றிய நேரம், உன்னால முடியலன்னா யாராலயா முடியும்? மலை மாதிரி நீ இருக்க, மனசு முழுக்க நான் இருக்கேன், வாயா பாத்துக்கலாம்னு வாழ்வின் கல்லு முள்ளை களை பிடுங்கி களை தோங்க செய்த என் கண்மணியே. பொண்ணு பல கடந்து வந்த பொக்கிஷமா நீ கிடைக்க, 1000 ஊரல் கொண்டாலும் உன் இமை மொழிகளின் பொருள் புரிவேன். கருங்கெல்லாம் என்னை சிலையாய் செதுக்கிய சிற்பி நீயடி. செல்லா காசா கிடந்த என்ன செல்வ குவியலாய் மாற்றிய என் தாரமே. காமத்தில் காதலா, காதலில் காமமா என்றவனுக்கு அழுதபோது கிடைத்த உன் மடியும் துவண்ட போது கிடைத்த உன் தோளும் சொன்னது இந்த அளவில்லா அன்பிற்கு என்ன பெயர் சூட்ட? கல், மண், சாயம் என் எல்லாம் கலந்த கலவு என்பதுதான் வீடு என்றவனுக்கு அன்பு, ஆறுதல், சண்டை, சங்கடம், சிரிப்பு, கோபம் என பல பொருள் சுட்டி என் இல்லற வாழ்வை இனிதாக்கிய என் இல்லத்தரசியே. முக்குளிக்கும் ஆழியில் முளைத்த என் முத்தே, தென்மதுரை வீதியில் மணக்கும் சந்தனமே. தாய்க்குப்பின் தாரம் என்பார்கள், அனுபவம் சொல்கிறது தாயினும் மேல் என் கண்ணம்மா. இப்பொழுதே சொர்க்கம் கண்டேன் உன்னுடன் அடியெடுத்து அகிலம் காண்கையில். இளமை மாறலாம், இமையளவு மாறாது நான் உன் மீது கொண்ட காதல். வயிற்றில் சுமந்தது 2, எனக்கோ 3, நெஞ்சு கூட்டினுள் இருக்கும் உன்னையும் சேர்த்து. நன்றி.